ராஜஸ்தான் மாநிலத்தில் நாளை மறுநாள் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. வாக்குப்பதிவை ஒட்டி பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இம்மாநிலத்தில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் ஓய்கிறது. 5 மாநில சட்டசபை தேர்தல்களில் மிசோரம், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம் மாநிலங்களில் ஏற்கனவே வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்துள்ளது. இந்நிலையில் ராஜஸ்தான் மாநிலத்தில் மொத்தம் உள்ள 200 சட்டசபை தொகுதிகளில் கரன்பூர் தவிர்த்து 199 தொகுதிகளுக்கு நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. கரன்பூரில் காங்கிரஸ் வேட்பாளர் குர்மித் சிங் உயிரிழந்ததால் அங்கு மட்டும் தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ராஜஸ்தான் தேர்தலுக்கான பிரச்சாரம் இன்று மாலை 5 மணியுடன் முடிவுக்கு வரவிருப்பதால் அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் வேட்பாளர்களும் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். பிரச்சாரம் முடிவடைந்த பின்னர் வெளி மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் தொகுதிகளிலிருந்து வெளியேற வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. நாளை மறுநாள் வாக்குப்பதிவை முன்னிட்டு மாநில காவல்துறையினருடன் துணை ராணுவ படையினரும் அனைத்து தொகுதிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். வாக்குப்பதிவுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தெலங்கானாவில் வரும் 30ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்த 5 மாநிலங்களிலும் பதிவான வாக்குகள் டிசம்பர் 3ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.